ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் தமிழ் யூடியூப் குடும்பம். இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் தூதுவளை சாதம் தான் பார்க்க போகிறோம். தூதுவளை சளி இருமல் அதுக்கெலாம் ரொம்பவே நல்லது. அதுவும் இந்த கொரோனா டயத்தில் இந்த தூதுவளை சாதம்லாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணும். குழந்தைங்களுக்கெலாம் அடிக்கடி இந்த சாதம் கொடுங்க. தூதுவளை செடின்றது இப்படி தான் இருக்கும், முள்ளாக இருக்கும். ஸோ க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். இலைங்களில் கூட முள்ளுங்க இருக்கும், இந்த தண்டு பகுதியிலையும் முள் இருக்கும், பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த தூதுவளை இலையை க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் இஞ்சி, இந்த மூணுத்தையும் சேர்த்துக்கணும். இந்த மூணுமே சளி இருமலுக்கு ரொம்பவே நல்லது. வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தூதுவளையை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 2 கைப்பிடி அளவு தூதுவளை எனக்கு இப்போ வருது. நீங்கள் கையை வச்சு அமுக்கி பார்த்துறாதீங்க, முள் இருக்கும், குத்தும். ஸோ 2 கைப்பிடி தூதுவளையை மிக்ஸி ஜாரில் போட்டுட்டேன். அதோட 1 ஸ்பூன் அளவு ஜீரகம் அதிகம் போடாதீங்க, கசக்கும். 1 ஸ்பூன் அளவு ஜீரகம், 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதால உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்கக்கூடாது. 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவு மிளகு கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது மூணுத்தையும் போட்டு தூதுவளையோடு சேர்த்து அரைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டால் போதும். இப்போ நம்ம அரைச்சதுக்கப்புறம் இந்த விழுது இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இப்போ தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு பார்த்துக்கலாம். கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வரமிளகாய் ஒரு 4 எடுத்திருக்கேன். இதோட ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நிலக்கடலையை தோல் நீக்கி வச்சுருக்கேன், வறுத்த நிலக்கடலை. அது உங்கள்கிட்ட நிலக்கடலை இல்லை அப்படின்னா நீங்கள் முந்திரி கூட வறுத்து போட்டுக்கலாம், அது ஆப்ஷனல் தான். பெருங்காயம் ஒரு சிட்டிகை வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே அதில் 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2த்தையும் போட்டு பொன்னிறமாக வதக்குங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைனா 2 கருகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 2 பொன்னிறமாக வறுத்தோன்னே ஒரு 4 வரமிளகாவை கிள்ளி இதில் போடுங்க. பெரியவங்களுக்காக இருந்தால் 4 வரமிளகா கரெக்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் 2 போதும். நான் என்னோடய குழந்தைக்காக தான் இது செய்கிறேன், அதனால் 2 வரமிளகா தான் நான் போடுறேன். அதுவே காரம் கரெக்டாக இருக்குது. மிளகாயோடு சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போது நாம் இதில் வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினாலே போதும். அதாவது அந்த கண்ணாடி பதம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த கண்ணாடி பதம் வதங்கினாலே போதும். அதுவே இந்த டிஷ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் வதங்கினோடனேயே அடுத்த பொருளை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். பெருங்காயத்தூள் வந்து இந்த மாதிரி கலவை சாதத்துக்கெலாம் சேர்த்தா ரொம்ப வாடையாக இருக்கும். ஸோ ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது நாம் அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாம். இதோட இந்த விழுதில் ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க, ஏன்னா இப்போ நம்ம இதை ட்ரை பண்ண போகிறோம். நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப நேரமாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த இலையில் உள்ள சத்தும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா நம்மளுக்கு குயிக்காக வேலை முடிஞ்சிடும். ஸோ பாயிலிங் ரொம்ப ஆகாது, நம்மளுக்கு அதோட சத்தெல்லாம் நல்லாவே கிடைக்கும். இதோட எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருக்கிறதால இதில் வந்து கொஞ்சமாகவே உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கலவை சாதம் தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா சாதத்தில் முன்னாடியே உப்பு போட்டு வடிச்சிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் அதுக்கு எவ்வளோ தேவையோ, இந்த கலவைக்கு தேவையோ அந்த அளவு மட்டும் உப்பு இதில் போட்டுக்கிட்டால் போதும். இப்போ ஒரு சிட்டிகை அளவு உப்பு நான் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா கிளறி விடணும். அதில் உள்ள தண்ணிலாம் கொஞ்சம் போகிற அளவுக்கு கிளறி விட்டோம்னா போதும். இப்போது அதில் உள்ள தண்ணிலாம் ட்ரை ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ சாதத்தை சேர்த்துடலாம். வடித்த சாதம் நான் உப்பு போட்டு வடித்த சாதத்தை இதில் சேர்க்குறேன். நீங்கள் அடுப்பை இப்போ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை போட்டு நீங்கள் கிளறுங்க. வேணும்னா சாதத்தில் 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ உங்களுக்கு சாதம் ஒட்டாமல் வரும். நீங்கள் வடிக்கும் போது கூட 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டிங்கன்னா உங்களுக்கு உதிரியாக சாதம் கிடைக்கும். இப்போ இதை கிளறிட்டு கொஞ்சமாக உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு தேவை அப்படின்னா போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம தூதுவளை சாதம் ரெடி. நான் கலந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சாதம் வந்து மூலிகை சாதமாச்சே, ஸோ கசக்குமோ அப்படின்ற எண்ணெய் வேணாம். கொஞ்சம் கூட கசக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட உங்களுக்கு நிலக்கடலை வேணுன்னா நிலக்கடலை போட்டுக்கோங்க, இல்லை முந்திரி வேணும் அப்படின்னா வறுத்த முந்திரி கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வறுத்த நிலக்கடலை தான் போடுறேன். தூதுவளை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது, சளி இருமல்லாம் வராது. இதை வாரத்துக்கு 3 நாள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா. ஆனால் டெய்லி இதை சேர்த்துக்கக்கூடாது, சூடு. ஸோ வாரத்துக்கு 3 நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். எங்கள் சேனலில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.